ஹே காய்ஸ், வெல்கம் டு ப்ளஷ் வித் மேகா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தடா வந்து விலாக் தான் இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கேன். நான் வீடியோ போஸ்ட் பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். நான் இந்த வீடியோவில் வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து நான் தடா ரீச் ஆன வரைக்குமே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். நாங்கள் தடா போகிற எக்ஸைட்மெண்ட்டில் ஏர்லி மார்னிங் 5 o'clock வந்து எழுந்துட்டோம். 5 o'clock எழுந்து ஃபுல்லாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புளி சாதம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். அங்கே வந்து சாப்பாடு எதுவுமே கிடைக்காது, அதனால் வீட்டிலேருந்தே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். தண்ணி கண்டிப்பாக வேணும். தடா போகிறவங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி வேணும். நீங்கள் வீட்டிலேருந்து கம்பல்சரி ஒரு 2 liters 3 liters எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து 3 பேராக போனதுனால நாங்கள் வந்து 3 liters தண்ணி வந்து எடுத்துக்கிட்டோம். அதுவே எங்களுக்கு பத்தலை. நீங்கள் தடா போகும்போது ஃபேமிலியோடு போகிறத விட ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் மார்னிங் வந்து 7 மணிக்கு வீட்டிலேருந்து வெளியே கிளம்பணும். அங்கே ரீச் ஆகிறதுக்கு வந்து 10:30 ஆயிடுச்சு. ஆனால் மேப்பில் வந்து 2.5 hours தான் போட்டிருந்தது. பட் நாங்கள் வந்து போகிற வழியில் அப்படியே கொஞ்சம் காலையில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கே வந்து எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா டோல்கேட் தாண்டினதுமே கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுட்ருந்தாங்க. அங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இந்த சாம்பார் சட்னியோட மட்டும் விடாமல் மீன் குழம்பு எல்லாமே இருந்துச்சுங்க. அங்கே வேறு லெவல் டேஸ்ட்டாகவும் இருந்தது. நாங்கள் நினச்சோம் எப்படி இருக்க போதோ தெரியல, ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கு. நாங்கள் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் வந்து பார்த்தோம். ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி வயல்வெளிலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ப்ளேஸ் வந்து இதுதான். அதே மாதிரி நீங்கள் மேப்பில் வந்து பைக் ரூட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு ரூட் தான் கொண்டு வரும். ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே.
4 மணிக்கு இங்கேருந்து வெளியே போனால் தான் அங்கே போக முடியும். ஆமாம், எப்படி இருக்குது ஏரியாலாம்? பயமாக இருக்குல்ல, கொஞ்சம் இருந்தால் தான் சேஃபாக இருக்கும். ஸோ அந்த சைடு எங்கேயும் வாங்கணும். நாங்கள் தடா ரீச் ஆகிட்டோம். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 2 வீலராக இருந்தால் பார்க்கிங்க்கு வந்து 50 ருபீஸு, கார் ஜீப்பாக இருந்ததுன்னா 300 வந்து வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொண்டு போகிற ஸ்நாக்ஸ் அந்த கவர்லாம் இருக்கும்ல, கவர் பாக்ஸு ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்கள் வரும்போது ரிட்டன் வரும்போது அதை எல்லாமே வந்து கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து 50 ருபீஸ் வந்து வாங்கிக்கலாம். நம்ம முன்னாடியே வந்து பே பண்ணிடணும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ஃபுட்டு பாக்ஸில் எதனா வச்சு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு 50 ருபீஸ் பே பண்ணிட்டு தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது எல்லாத்தையுமே வந்து தூக்கி போடாமல் ரிட்டன் நீங்கள் கரெக்டாக உங்கள் பேக்கில் வச்சு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா செக் பண்ணிவிட்டு அந்த 50 ருபீஸை வந்து உங்களுக்கு ரிட்டன் கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக கரடு முரடாக தான் இருக்கும். டைமிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து 8 to ஈவினிங் 4 வரைக்கும் வந்து இருக்கும். அதுக்கு மேலே வந்து உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. 4 o'clock மேலே நீங்கள் போனீங்கன்னா. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கிங் பிளேஸ். இங்கே தான் பார்க் பண்ணணும். பார்த்தேங்க்கா, செம்ம கிளியராக இருக்குல்ல வாட்டர். வாவ். தடா போகிறது வந்து உமன்ஸ்க்கு சேஃபான்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். கண்டிப்பாக வந்து 100% சேஃப் தான். நாங்கள் சண்டே டைம் போனனால நிறைய வந்து கூட்டம் இருந்தனால நிறைய கேர்ள்ஸ் லேடிஸ் எல்லாருமே தான் இருந்தாங்க அங்கே. ஆனால் நம்ம போகிற ரூட்டில், இந்த சென்னையிலேருந்து போகிற ரூட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ரொம்பவே காலியாக இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேலே எப்படி போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங்லேயே வந்து விட்டாச்சு. நம்ம வந்து நடராஜா சர்வீஸ் தான் நடந்து போய் பார்க்க வேண்டியது தான் இதுக்கப்புறம். அது பயப்பட பிரகதி இங்க பார். ஓய் இங்க பார். அழுவாதே. என்ன நீ அப்பால பிடிச்சிருக்க என்ன? இதுதாங்க நேச்சர் ஸ்விம்மிங் பூல். நாங்கள் வந்து இப்போ குளிக்கல. ஃபஸ்ட்டு மேலே எல்லாம் போயிட்டு என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் குளிக்கலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் குளிக்காமல் அப்படியே கிளம்பிட்டோம். அது ஒன்று மட்டும் இல்லைங்க ரீசன். மேக்கப் எல்லாம் கலைஞ்சிருச்சுன்னா அப்புறம் கொடூரமாக ஆகிடுமே மூஞ்சி பார்க்குறதுக்கே. வாட்டர் ப்ரூஃபும் கிடையாது. அதனால் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு மேலே எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறமா லாஸ்ட்டாக இங்கே வந்து குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் வந்து ஃபஸ்ட்டே குளிச்சிட்டாங்க. பாப்பா பார்க்குறதுக்கு தான் ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு நாங்கள் எல்லோரும் குளித்தப்போ அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா அவளும். இந்த மாதிரி இடத்துல எங்களே யாராவது தூக்கணும். இந்த மாதிரி இடத்துல எங்களே யாராவது தூக்கணுன்ற அவ்வளோதான். தண்ணி இதுதான் வழி. வேற என்ன சவுண்ட் வரும்? குளிக்கிறவங்க சவுண்டு கேட்கும். அப்போ தான் கிட்ட வந்தேன்னு அர்த்தம். போன வாட்டி அதை போக முடியும் பைக்கில் என்ன சொல்கிறேன். ஓகே. அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்குன்ட்டு எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். நல்லா இருக்காண்ணா? இல்லை, நடுவில் எங்கேயாவது உட்காந்துக்கலாம். இறங்கிய பாட்டா அதில் வச்சுட்டு
வீடியோ ப்ளே ஆனது தெரியாமலே நாங்கள் பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு சருகான ஒரு இடம் இருந்துச்சு. அது உள்ளே வந்து தண்ணி அழகாக ஓடிட்டு இருந்தது. ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டு நம்ம எதனா கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் ஷூட் பண்ண வீடியோஸ்லாம் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா. இங்கே தண்ணி விடுற சவுண்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இங்கேயே நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் மேலே ஏறவே ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறமேட்டு எடிட் பண்ணிக்கிறேன். நம்ம அங்கே போயிட்டு எங்கேயாவது அவங்க போகிறாங்க. என்ன இது இப்படி இருக்கு மோசமாக கல்லுக்கெல்லாம் விஷயம். காட்டுக்குள்ளே போகிறாங்க எல்லாரும். நீங்களும் அடுத்து நீங்கள் போங்க காட்டுக்குள்ள. பார்த்து பார்த்து கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வழுக்குச்சு. அதுவும் இல்லாமல் ரொம்பவே பெருசு பெருசாக இருந்தது. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. இங்கே ஒரு பெரிய கல் இருக்குது பார்த்திங்களா. அந்த கல் மேலே ஏறி பார்த்தா தான் நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸே வந்து பார்க்க முடியும் மேலேருந்து கொட்டுற மாதிரி. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே நம்ம ஏற வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா மணியை வந்து பாப்பா வச்சுட்டு கீழே விழுந்துட்டாங்க. நீங்கள் வந்து ஃபேமிலியாக போகிறதா இருந்தால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்னா கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், போய் பாருங்கள். அதுக்கு இங்கே முதல்ல இறங்கி போயிடலாம். இப்போ நீ அவளை தூக்கிலாம் இறங்க மாட்டியே. நானாக கீழே வந்தாலும் அது பேலன்ஸ் பண்ணி பிடிப்பேன். இவன் இப்படி இறங்கு, இதில் இறங்கு. இல்லை இல்லை வேரில் இறங்கு, அது ஸ்ட்ராங்கு தான். தடா ரொம்பவே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே அட்வென்ச்சராக தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் சரௌண்டிங்ஸோடு நம்ம வந்து போயிருந்தோன்னா அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது. பேபி வேறு கையில் இருந்ததுனால எங்களால் வந்து அவளையும் தூக்கிட்டு நாங்கள் அந்த ஒரு பக்கம் தண்ணியே 3 லிட்டர்ஸ் எடுத்துக்கிட்டோமா. எங்களால் சுத்தமாக முடியல. அவ்வளோ தூரம் போனதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு.
இங்கே வந்து நிறைய குரங்குங்க இருந்துச்சு. நம்மளை வந்து சாப்பிடவே விடலை. அந்த லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே வந்து ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. நம்ம கையில் வந்து ஒரு கொம்பு வச்சுட்டே இருக்கிறது தான் நம்மளுக்கு சேஃபு. இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்க ஃபுட்டையும் பிடிங்கிரும். அங்கே நிறுத்திட்டா போதுமா? மலைக்கு நடுவில் நம்ம நடந்து போயிட்டு சரி, அழகா இருக்குடி நீ. இங்கே பாரு, அம்மா பாரு. ஹாய், பாய் சொல்லு. பாய் பாய். ஆள் வரவும் அது ஓடிச்சு. வாட்டர்ஃபால்ஸ்க்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலியோட குழந்தையோட கண்டிப்பாக வரவங்க வந்து கீழே அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்தது, அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுவே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு ஏறுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ப்யூர் ஹனி வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பியூரிட்டி டெஸ்ட் பண்ணியும் வந்து வாங்கிட்டோம். ரொம்பவே ப்யூரான ஹனி வந்து கிடச்சிது. நீங்களும் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பிளேஸில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்யூரிட்டியான ஒரு ஹனி கிடைக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.